வணக்கம். அடுத்த 3 மணி நேரத்தில் 20 மாவட்டங்களில் பெரிய மழை வரப்போகுது, பயங்கரமா மழை பெய்ய போகுதுன்னு அலர்ட் குடுத்துருக்காங்க. அதில எந்தெந்த மாவட்டம் இருக்குன்றது முழுமையான தகவல் இந்த வீடியோல முழுசா சொல்லியிருக்கோம். இந்த மாவட்டத்தில உங்க ஊர் இருக்கா அப்படின்றதையும் செக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தமிழகத்தில் வளிமண்டல சுழற்சி காரணமாக பல்வேறு மாவட்டங்களிலும் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. இந்நிலையில் தமிழகத்தில் அடுத்த 3 மணி நேரத்தில் 20 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து வானிலை மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திண்டுக்கல், தென்காசி, விருதுநகர், மதுரை, தூத்துக்குடி, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யும். மக்கள் கவனமுடன் இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஸோ இந்த அலர்ட் கொடுத்துருக்க மாவட்டங்கள் எல்லாமே சேஃப்டியாக இருந்துக்கோங்க. பெரிய மழை காத்துட்ருக்கு.